ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த்ராட்டல் வித் ஆட்டம் அண்ட் ஆட்டம்ஸ் ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக எனக்கு ஜூலை 9th என்னோட பர்த்டே. ஸோ எனக்காக நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாரும் விஷஸ்க்கும் ரொம்ப தேங்க்ஸ். எப்போவுமே என்னோட பர்த்டே அன்றைக்கி நான் எப்போவுமே ஒரு விஷயம் பண்ணுவேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா சாப்பிட முடியாத சில பேர்லாம் இருப்பாங்க, அந்த ரோடு ஓரமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து சாப்பாடு வந்து நான் வாங்கி கொடுப்பேன். ஸோ நான் அது எப்போவுமே என்னோடய பர்த்டேக்கு பண்ணுவேன். இந்த டைம் வந்து நம்ம யூடியூப் ஃபேமிலிக்காக காட்டணும்னு சொல்லிட்டு நான் ஏன் போடுறேன்னா, இது வந்து ஒரு ஹியூமானிட்டி வீடியோஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. லைக் இப்போ நான் பண்ணேன்னா அதை வந்து நீங்களும் பார்த்து பண்ணுவீங்க, அந்த ஒரு நம்பிக்கையோடு தான் நான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் நிறைய நல்லது பண்ணுங்கள். இந்த மாதிரி பின்னாடி என்னோட சிபிஆர் நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு என் ஃப்ரெண்டோட பைக் தான். அந்த பைக் வந்து சேல். ஆக்சுவலாக அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொன்னால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் மேட்டம் அங்கே நிற்கிறேன். நான் மேட்டமில் தான் இன்றைக்கி நம்ம வந்து போய் சாப்பாடு வந்து கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ லைக் பண்ணலாம், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக நம்ம இப்போ தான் வந்து சர்வீஸ் விட்டுருக்கோம். பாருங்களேன் எப்படி ஆகிட்டோம். அதுக்குள்ளே சர்வீஸ் விட்டு ஒரு 2 days தான் இருக்கும். வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க சர்வீஸ் வீடியோ. பார்க்கலாம், நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், அந்த வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்கள், கக்கா போய் வச்சுருக்கான். ஸோ பேடுங்க. சரி வாங்க பறக்கலாம். சரி ஓகே, வண்டி எடுப்போம். அந்த பேக்கை கொஞ்சம் காட்டு. இந்த பேக்கில் தான் சாப்பாடு இருக்குது. ஆக்சுவலாக இப்போ நம்ம போகலாம் வாங்க. ஓகே, இங்கே இப்போ நிறைய பேர் இருப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம யார் யாருக்குன்னு பார்த்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். அது ஒரு அம்மா பார்த்துட்டேன். சரி, அவங்களுக்கு போய் கொடுத்துருவோங்க. நம்ம வந்து சாப்பாடு இல்லாதவங்களுக்கு கொடுப்போங்க, இருக்கிறவங்களுக்கு தர தேவையில்லை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி சாப்பிட்டுன்னு தான் இருக்காங்க. அம்மா சாப்பிட்டீங்களா? அது கொடுறா. இந்தாங்கம்மா சாப்பிடும். அதோ ஒருத்தவங்க இருக்காங்க. அம்மா சாப்பிட்டீங்களா? இந்தாங்கம்மா. ஓகேங்க. அண்ணா சாப்பிட்டீங்களா? கொடு. ஆ ஓகே, 3 பேருக்கு குத்தாச்சா? 3 பேருக்கு குத்தாச்சு. தேங்க்யூ. பசங்க ஹாப்பி பர்த்டே ப்ரோன்றானுங்க. இங்கே பாடுறா, யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு. கைஸ், இப்போ இங்கே ஆக்சுவலாக பஸாரில் நிறைய பேர் எப்போவுமே இருப்பாங்க. என்னன்னு தெரில, யாருமே இல்லை. ஸோ அதனால் வேறு ஒரு பக்கத்தில் ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே போகலாம். அங்கே போனால் நிறைய பேர் இருப்பாங்க, பார்ப்போம். பஸ் ஸ்டாப்பில் இருப்பாங்கல்லடா. இங்கே எங்கன்னா இருப்பாங்களாடா? ஐயா சாப்பிட்டீங்களா? சாப்பாடு ஒன்று எடுத்து கொடு. பார்க்கலாம். ஓகே, இருக்கட்டு. ஐயா சாப்பிட்டீங்களா? சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடு. யாரும் இல்லையே. இங்கே இருப்பாங்கல்ல நிறைய பேர்.
இதோ இருக்கு, நிறைய பேர் இருப்பாங்க இங்கே. இல்லை இன்னைக்கு 5 போயிடுச்சு, இன்னும் ஒரு 5 பேருக்கு கொடுத்துட்டோன்னா போயிடலாம். எப்பயுமே அவர் வருவார்ல, பின்னாடி வண்டி வரத்த பாரு. ஐயா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு இருக்கு. சைவம் தான். சைவம் தான் கொடு. வெஜ்ஜு தான். ஓகே சரிங்கப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தான்ப்பா இருக்குது, வாங்கிக்கோ. இல்லை வாங்கிக்கப்பா. யாரு பாருங்க போ நவரா. எங்கடா சாப்பாடு கொடுக்கணும்? கொடுக்குவா? இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கேன்னு சொன்னாங்க, அவர் கொடுப்போம். அண்ணா சாப்பாடு இருந்தாங்க. ஓகே, இன்னும் ஒரே ஒரு பார்சல் மட்டும் இருக்குது. சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. இதை ஆள்தானடா. ஓகே, எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சு. இது வந்து ஆக்சுவலாக நான் ஏன் வந்து வீடியோவாக பண்ணி போடுறேன்னா, ஹியூமனிட்டி வீடியோ கிடையாது இது, ஓகேங்களா? பர்த்டேக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஒரு 4 பேர் பண்ணிங்கன்னா நல்லதில்ல. எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்தமாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இந்தமாதிரி பண்ணுங்கள், நல்லது. அப்புறம் இன்றைக்கி என்னோடய பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து முடிக்கிற டைம் வந்துச்சு. பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போட மறக்காதீங்க, ஓவராக பறக்காதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அன்டில் தென் பீஸ்.